தென்னிந்தியாவின் அழகான ஒரு கிராமம் அதிகாலையின் பொன்னிற ஒளியில் மெதுவாக வீழ்த்தெழுகிறது. வயல்கள் பசுமையோடு பிரகாசிக்க, தேங்காய் மரங்கள் காற்றில் துள்ளி குலுங்குகின்றன. அமைதி நிறைந்த அந்த காலையில் ஒரு புதிய நாள் துவங்குகிறது. அந்த கிராமத்தில் அழகான ஒரு சிறுமி பவி பருவமழையை எதிர்பார்த்து அவள் வானத்தை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தாள். இன்று மழை வருமா என்ற கேள்வி அவள் கண்களில் தெரிந்தது. அச்சமயம் வானத்தில் மெதுவாக ஒரு சிறிய வெள்ளை மேக குழந்தை தோன்றியது. அதை பார்த்த பவி, "ஏ, நீ எங்கிருந்து வந்தே?" என்று கையை அசைத்து வாழ்த்தினாள். அந்த மேகத்துடன் பேச ஆரம்பித்தாள் பவி. "எங்கள் கிராமத்துக்கு மழை வந்து பல நாள் ஆச்சு. நீ ஏதாவது செய்ய முடியுமா?" சிறிய மேகம் அவள் மேல் நிழல் போட்டபடி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தது. கிராமத்தின் வயல்கள் வறண்டு போயிருந்தன. மண் கீறி அடித்து நீர் தொட்டிகள் காலியாக, விவசாயிகள் கவலையுடன் கரைபோன வானத்தை பார்த்தனர். அதை பார்த்த பவியின் உள்ளமும் கனத்தது. ஒரு கல்லின் மேல் நின்று கைகள் கூப்பி, "சின்ன மேகமே, தயவு செய்து எங்களுக்கு கொஞ்சம் மழை கொடு" என்று பவி மனதார வேண்டிக் கொண்டாள். மேகமும் அவளை இறங்கியபடி அருகில் மிதந்தது. அந்த சிறிய மேகத்துக்கு தன்னால் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வு எழுந்தது. அது மெதுவாக மேலே மேலே உயர்ந்து பவிக்கு நம்பிக்கை தரும் பார்வை தந்தது. மலைகள் மேல் பெரிய மழை மேகங்கள் கூட்டமாக இருந்தன. சின்ன மேகம் பறந்து சென்று, "என் கிராமத்துக்கு மழை வேண்டும், உங்களோட உதவி வேணும்" என்று கேட்டது. பெரிய மேகங்கள் அதற்காக சம்மதித்தன. காற்று சற்று பலமாக வீசு, வானம் இருளத் தொடங்கியது. அனைத்து மேகங்களும் சேர்ந்து மழையை கொண்டு வர தயாராயின. அந்த கிராமத்தின் மேல் முதல் மழை துளிகள் விழத் தொடங்கின. வறண்ட நிலம் ஷ் என்ற ஒலியுடன் தண்ணீரை குடித்துக் கொண்டது. பவி இரு கைகளையும் நீட்டி மழை துளிகளை மகிழ்ச்சியோடு பெற்றாள். பின்னர் கனமழை பொழிய ஆரம்பித்தது. வயல்கள் உயிர் பெற்று மிருகங்களும் மகிழ்ந்து குதித்தன. பவி மழையில் நனைந்து சிரித்துக்கொண்டு ஆடினாள். சில நாட்களில் வயல்கள் மீண்டும் பசுமையால் நிரம்பின. முளைகள் முளைத்து வளர கிராமம் முழுக்க சந்தோஷம் பரவியது. அனைவரின் முகத்திலும் நம்பிக்கையின் சிரிப்பு மலர்ந்தது. ஒரு மாலை பவி வீட்டின் கூரையின் மேல் நின்று, "நன்றி சின்ன மேகா, எங்களை காப்பாத்திட்ட" என்று கை அசைத்தாள். வானத்தில் அந்த சிறிய மேகம் மீண்டும் தெரிந்தது. சின்ன மேகம் பெருமையுடன் பிரகாசித்தது. அது மெதுவாக கிராமத்திற்கு மேலே மிதந்தபடி சூரியன் அதன் பின்னால் அழகான ஒளிவளையம் உருவாக்கியது. மழைக்கு பிறகு உயிர் பெற்ற அந்த தென்னிந்திய கிராமம், பசுமையான வயல்கள், பறவைகளின் கீச்சு, ஓடும் நீராடைகள் அனைத்தும் மகிழ்ச்சியின் இசை போல இருந்தன. சின்ன மேகமும் சுதந்திரமாக வானத்தில் மிதந்தது. சிறியது என்றாலும் உதவிய மனம் இருந்தால் ஒரு கிராமத்தையே மாற்ற முடியும். நல்ல எண்ணம் நல்ல மாற்றத்துக்கான முதல் படி.